ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு சாய் தமிழ் டிப்ஸ். இன்னைக்கு குழந்தைங்க, அதாவது 3 மாத குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி இருமல் தொல்லையை போக்கக்கூடிய இயற்கையான டானிக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சுலபமாக நம்ம வீட்லேயே செய்யலாம். ஸோ சிலருக்கு பார்த்தீங்கன்னா சளி பிடிச்ச மூக்கில் தனியாக வரும். அதை கூட இது ஸ்டாப் பண்ணிடும். பச்சை குழந்தைங்களுக்கு கூட கொடுக்குற அளவுக்கு ரொம்ப அருமையான மருந்து. இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குறிப்பிட்ட அளவு தான் கொடுக்கணும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஸோ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் போட்டுட்டு மறக்காமல் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த 2 பொருட்களையும் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 2 பொருட்களையும் தண்ணீர் விடாமல் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி, அந்த ஜூஸ் மட்டும் நம்மளுக்கு வேணும். ஸோ நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அந்த ஜூஸை மட்டும் நல்லா வடிகட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஜூஸ் நமக்கு 2 ஸ்பூன் இருக்குது. ஸோ 2 ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, சளி இருமலுக்கு நம்ம யூஸ் பண்ணாலும் சரி, சுத்தமான தேன் யூஸ் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. ஸோ இதை நீங்கள் அதிகமாக செய்யணுன்னா சேம் மெஷர்மெண்ட்டில் துளசி இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துட்டு அந்த துளசி சாறு எந்த அளவுக்கு வருதோ அதே அளவுக்கு நம்ம தேன் கலந்து யூஸ் பண்ணணும். ஸோ இந்த 3த்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேன் இந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்மளோட சளி இருமலுக்கான ரொம்ப சிறந்த மருந்து ரெடி ஆயாச்சு. ஸோ இன்னைக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த விதத்தில் எந்த அளவுகளில் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். ஸோ கவனமாக பாருங்கள். இதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 மாதத்து குழந்தைங்கள்லேருந்து நீங்கள் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்குறப்போ இதை ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிவிட்டு 3 மாத குழந்தைங்களா இருந்ததுன்னா 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் ஒரு 3லிருந்து 5 சொட்டுகள் நீங்கள் வைங்க. இது பாப்பாவுக்கு ஒத்துக்கிட்டால் ஒரு நாளைக்கு 3லிருந்து 5 டைம் கூட நீங்கள் கொடுக்கலாம். 3 டைம் கொடுத்தாலே போதும். 3லிருந்து 5 சொட்டுகள் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா இது கொஞ்சம் வெங்காயமெல்லாம் சேர்த்திருக்கிறங்காட்டி காரமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இதே 6 மாத குழந்தைங்க, 6 மாதத்துலேருந்து 1 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு 5லிருந்து 10 சொட்டுகள் நீங்கள் கொடுக்கலாம். 1 வயசுலேருந்து 3 வயசு 4 வயசு குழந்தைங்க வரைக்குமே நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் கொடுத்துட்டு வாங்க. ஒரு வேலைக்கு அரை ஸ்பூன். அவங்களுக்கு ஒத்துக்கிட்டால் ஒரு நாளைக்கு 3லிருந்து 5 வேலை கூட கொடுத்துட்டு வரலாம். ஸோ இதே 5 வயசு குழந்தைங்களுக்கு மேலேனா 1 ஸ்பூன் நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி பெரியவங்க 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் நீங்கள் குடிக்கலாம். இது நீங்கள் 3லிருந்து 5 வேலை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா குத்திருமல், கக்குவான் இருமல், எப்பேற்பட்ட இருமலாக இருந்தாலும் சரி, மூக்கொழுகிறது, சளி, கெட்டியான நெஞ்சு சளி, அந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிரும். ஸோ இதை ரொம்ப ஈஸியானது, ரொம்ப எஃபெக்டிவானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை 2லிருந்து 3 நாளைக்கு நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வரப்பவே அருமையான ரிசல்ட்ஸ் நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. இது 100% ரிசல்ட்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது குழந்தைங்களுக்கு கூட. இருந்தாலும் 3 மாதம் 6 மாத குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறப்ப அவங்களுக்கு கொடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு ஒத்துக்கிட்டால் இதை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்ஸ் எப்படி இருந்ததுன்னு எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த டிப்ஸில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.